மக்களே, ஆல்ரெடி ஹவுசிங் கழட்டத்தெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி எப்படி மாற்றணுன்றத பாருங்கள். இந்த கிரவுண்ட் எடுத்து அந்த அண்டா மாதிரி இருக்குல்ல மக்களே, ஹவுசிங்கு அதில் தூக்கி போடணும் மக்களே. அதை போடுறதுக்குள்ளே மாமா ஒரு வழி ஆகிட்டாரு மக்களே. எங்கே போய் பாரு பாட்டு முன்னாடி வாப்பா. அப்படி அப்புறம் ஒரு வழியாக தூக்கி வச்சாச்சு மக்களே. கரெக்டாக க்ரீஸ் பேக்கிங் பண்ணும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சுது மக்களே. அதனால் உள்ளே வச்சு க்ரீஸ் பேக்கிங் பண்ணார் மாமா. அதுக்கப்புறம் டிரைவருக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு தடவை க்ரீஸ் பேக்கிங் பண்ணால் எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடுன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.